ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை சொல்லி இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, இந்த ரெயின் லில்லி பற்றி தான். இப்போது ரீசெண்டாக கொஞ்சம் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க இந்த ரெயின் லில்லியை பற்றி. அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெயின் லில்லி எதுக்காக இப்போ கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு வீடியோவும் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து இது ஒரு அப்டேட்னு வச்சுக்கோங்களேன். இந்த சீசனுக்கான அப்டேட். ஏன்னா இந்த சீசனில் தான் இது ரொம்பவே கிடைக்கும். இந்த ரெயின் லில்லி பார்த்திங்கன்னா மழை டைமில் மட்டும்தான் பூக்கும். மீதி நேரம்லாம் அப்படியே இருக்கும். இதில் என்னென்ன கலர் இருக்குது, எப்படி வளர்க்கலாம், என்ன மண்கலவை அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். மண்கலவை பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். சேம் மண்கலவை தாங்க. அதே மண்கலவையில் நீங்கள் பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வச்சிட்டாலே போதும். மழை இல்லாத நேரத்தில் இப்படி தாங்க இருக்கும். மழை வரும்பொழுது பார்த்திங்கன்னா திடீர்னு கீழே இருந்து ஒரு காம்பு மாதிரி வந்துட்டு அதிலேருந்து மொட்டு வந்து ரொம்ப சீக்கிரமாகவே பூக்கும். பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் கார்டனில் இந்த செடியும் இருக்க வேண்டிய ஒன்றுன்னே சொல்லுவேன். இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான செடிங்களில் இதுவும் ஒன்று. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதில் நிறைய கலர் இருக்குது. உங்களுக்கு என்னென்ன கலர் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் இப்போ உங்களுக்கு கிளிப்பிங்கில் காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா செடி குரோட்டன்ஸ் மாதிரியும் இருக்கும். பூ பூக்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நான் வச்சுருக்குது பார்த்திங்கன்னா பிங்க் கலர் இல்லையா? இது பாருங்கள், பிங்க்கு ஃபுல்லாக பூத்துருக்கும் போது எவ்வளோ அழகாக இருக்குது. இது மாதிரி நம்ம கார்டனும் இருந்தால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? இது வந்து ரொம்ப குட்டி செடியாக இருந்தால் கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து ட்ரை பண்ணுங்க. நானும் அப்படி தான் வாங்கிட்டு வந்தேன். ரொம்பவே படர்ந்து வந்துச்சு. இதுக்கு கீழே பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, அது மாதிரி தான் இருக்கும். இது கிழங்கு டைப்பு. அதனால் இதுக்கு நிறைய தண்ணி நீங்கள் விடணும்னு அவசியம் இல்லைங்க. கிழங்கு அழுகிறதுக்கும் வாய்ப்பு அதிகம். நல்லா காய விட்டுட்டு ஈரப்பதம் இருக்கிற மாதிரி மட்டும் மேலோட்டம் உங்களுக்கு ட்ரை ஆகும் பார்த்தீங்களா மண், அந்த டைமில் மட்டும் நீங்கள் தண்ணி விட்டால் போதும். நான் இந்த செடிக்கு நல்லா காஞ்சதுக்கப்புறம் மட்டும்தான் நான் தண்ணி விடுவேன். இதில் பாருங்கள், எல்லோ, பிங்க்கு, ரெட்டு, ஒயிட்டு, இன்னும் நிறைய கலர் இருக்குது. ரொம்பவே சூப்பரான கலர். இதை வந்து நீங்கள் சீடு எடுத்தும் கலெக்ட் பண்ணி நீங்கள் செடி வளர்க்கலாம். இல்லையா கிழங்கும் வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணலாம். நர்சரியில் கிடைக்கிது பாருங்கள். இது 30 ரூபீஸ் தான் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த சீசனுக்கு நிறைய செடிகள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த செடி பார்த்திங்கன்னா நீங்கள் கிச்சன் கார்டன் எது வச்சுருந்தாலும் சரி, பாலினேஷனுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஏன்னு பார்த்திங்கன்னா இந்த செடி இருக்கும்போது நிறைய பட்டர்ஃப்ளை வரும், தேனீக்களும் நிறைய வருங்க. பூக்கள் ஏரியான்னு பார்த்தோம்னா இந்த ஜூலை மாதத்துக்கு மேலே வர மந்த்தை அடிச்சுக்கவே முடியாது. ஏன்னா அந்த டைமில் நிறைய பூக்கள் நம்ம பார்க்கலாம். ஈவன் பார்த்திங்கன்னா பூ கொண்டு வரவங்க கிட்ட பார்த்திங்கன்னா வெரைட்டியாக இருக்கும் பூ. மற்ற நாளில் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பூக்கள் ரொம்ப அதிகமாக இருக்காது. இந்த ஜூலைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா பூக்கள் வந்து கொண்டு வரவங்க கிட்ட நிறைய கலர்ஃபுல்லாகவே இருக்கும். அப்படி ஸ்டார்ட் ஆகிற மந்த்து தான் இது. இந்த டைமில் இந்த பூக்கள் செடிகள் நிறையவே கிடைக்கும். வாங்கி ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே ஈஸியாக வளர்க்கக்கூடியது. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டியது கிடையாது. கேர் அதிகமாக பண்ணணும் இல்லை. நீங்கள் எல்லா செடிங்களுக்கு எப்படி உரம் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி கொடுத்தாலே போதும். வெயில் டைம் பார்த்திங்கன்னா இந்த பூக்கள் வந்து ஒரு வாரம் கூட அப்படியே செடியில் இருக்குங்க. அதுக்கப்புறம் தானாக சுருங்கிடும். மற்றபடி அந்த காம்பு பார்த்திங்கன்னா அப்படியே காஞ்சி போயிடும். அந்த இருந்த இடமே தெரியாமல் ஆகிடும். திடீர்னு மழை வரும்போது ரொம்ப அழகாக பூத்துருக்கும். இந்த பூச்செடி பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட் இயர் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். மழை வரும்போது எப்போ பூக்கும்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். இப்போ சீசனாக ஸ்டார்ட் ஆகிடுது. இனிமேட் நிறைய பூக்கள் இருக்கும். என்ன அணில் தான் கடிக்கும், பார்த்துக்கலாம். இந்த பூச்செடி நீங்கள் ஒரு வாட்டி வாங்கிட்டு வந்தீங்கன்னா அது நல்லா படர்ந்து வந்ததுக்கப்புறம் அதிலேருந்தே நீங்கள் சின்ன சின்ன கிழங்குகளை பிரித்து வச்சு நிறைய செடிங்களை ஆக்கிடலாம். உங்கள் கார்டனை ரொம்ப அழகாக ஆக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.